எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாக ஒருத்தர் எனக்கு ரொம்ப விருப்பப்பட்டவங்க தான் நினைக்கிறேன். ஃப்ரிட்ஜு டூர் போடுங்கம்மான்னு கேட்குறாங்க. நானும் ரொம்ப நாளாக போடணுன்னா ஒரே ரீசன் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். நான் அதிகமாக வாங்கி ஸ்டோர் பண்ணுறதுனால என்னத்தை காலி ஃப்ரிட்ஜு காட்டுறது அப்படின்னு நினச்சேன். ஆனால் நான் இதெல்லாம் சிறுதானியம் அதெல்லாம் ஸ்டாக் எப்போவுமே இருக்கும். காய்கறி தான் அதிகமாக இருக்காது. சரி, சந்தைக்கு போனால் கொஞ்சம் தான் வாங்கிட்டு வந்தோம், ரொம்ப வாங்கலை. எங்களை சுற்றி பார்த்தீங்கன்னா துடியலூரில் ஒரு சந்தை போடுவாங்க திங்கட்கிழமை, தொப்பம்பட்டியில் ஞாயிற்றுக்கிழமை போடுவாங்க. இந்த மாதிரி பக்கத்தில் ஒரு 4-5 இடத்துல எங்களை சுற்றி வாரத்தில் சந்தை போட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம எதுக்கு காய்கறிலாம் ஸ்டோர் பண்ணி வைக்கணுன்றதுனால அப்பா போகும்போது இல்லை நான் போவேன், அப்படி தேவையானது 10 ரூபா கூறு கட்டி வச்சுருப்பாங்க. அதை போய்ட்டு எடுத்துகிட்டு வந்துடுவோம், ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுக்குவோம். அதனால் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதே இல்லை. சரி, இன்றைக்கி எப்படியும் ஃப்ரிட்ஜு டூருக்கு உங்களுக்காக நாங்கள் எடுத்துடணும் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இதுதான் எங்களுடைய ஃப்ரிட்ஜு, டபுள் டோர் ஃப்ரிட்ஜு. மாதம் கணக்கிலானோட இதெல்லாம் வாங்கிய ஒரு இது பற்றினா அந்த பாரு. ஓ, பிரிண்டிங் சீலிங் பண்ணி வச்சிருக்கு. அதாவது பாக்கெட் எடுத்துட்டாங்க. பிரியா கல்யாணத்துக்கு நிறைய பேர் முந்திரி பாதாம் எல்லாம் தட்டு வருஷம் வச்சாங்க. ஓ, அந்த வருஷம்லாம் பிரியாக்கு கொடுத்து முந்திரிலாம் அதிகமா யூஸ் பண்ணுவோம்ல, பாதாம் அவ்வளோ யூஸ் பண்ண மாட்டோம். அது 2 பேக்கா பண்ணுவாரு, சின்னதா பண்ணி வச்சிருக்கு. ஒவ்வொன்றா காலி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நார்மலா யூஸுக்கு ஒரு டப்பால போட்டு வச்சுடுவோமா? ஆமா, வெளியே ஸ்டோர் பண்ணி வச்சிடுவாங்க. இது எக்ஸ்ட்ரா ஸ்டோர் பண்ணி வைக்கிறது மட்டும் இதுல தேவைப்படும்போது கொஞ்சம் எல்லாத்தையும் பண்ணுவாங்க. அது எடுத்து பாட்டில போட்டு தேவையானது போட்டுட்டு வீட்டு இங்க பாருங்க, வீட்டுல இருக்கிற எங்க பையன் மனக்கட்டு செய்வீங்களான்னு கேக்குறான். அப்ப எந்த அளவுக்கு அவன் இதெல்லாம் கண்காணிக்கிறான்னு பாருங்க. எதுக்கு சுத்தில ரப்பர் போட்டு கேட்டுதானமா. அதே மாதிரி இதெல்லாம் ரெடிமேட் பவுடர்ஸ்ங்க. இந்த சிக்கன் மசாலாலாம் நான் எப்பவுமே வாங்கவே மாட்டேன். என் பையன் வேலை தான். சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா இதெல்லாம் அவன் வேலை தான். வெறும் சிக்கன் மசாலா போட்டு சமையல் பண்ணுவான், சிக்கன் வறுப்பான். நாமெல்லாம் இந்த மசாலாலாம் வீட்டில் இருக்குது ஃப்ரெஷ்ஷாக போட்டு அரைச்சி செய்யறது பண்ணுறது, இதுதான் நம்ம வேலை. அப்புறம் இங்கே பாருங்க, இது பெங்களூர்லேருந்து எங்கள் தங்கச்சி பொண்ணு அங்கே ஃபேமஸ். இது வாங்கி பார்த்து இந்த பச்சை கத்திரிக்காய் போட்டு செய்வோம்ல, அந்த பவுட்ரு வரும்போது வாங்கிட்டு வருவான். இது பிஸ்பெலா பார்த்தோம், என்ன பார்த்தோம். இதுவும் அதே தான், வாங்கி வரும்போது வாங்கிட்டு. அது மாங்காய் பவுடர். இது நான் தான் வாங்கினேன், மாங்காய் பவுடர் நிறைய செய்யறதுக்கு தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு வாங்கினேன். அப்புறம் இதுவும் வெயில் காலத்துல ஃபர்ஸ்ட் அநியாயமா என்னமா பிடிக்கவே இல்லை. இது அதுக்குள்ள கொஞ்சம் குளிர்காலம் வந்துச்சா, வெயில வந்துகிட்டு இருக்கோம். அப்புறம் இத வாங்கி கிட்டத்தட்ட 3 மாசத்துக்கு 3 மாசத்துக்கு ஓபன் பண்ணப்ப நான் கேட்டேன், அம்மா இவ்வளவு பெருசு வேணாமான்னு சொன்னேன். அப்புறம் நான் டெய்லி போட்டு குடுக்குறேன்னாங்க. அப்புறம் இந்த குளுக்கோஸ் வாங்கினேன். இதெல்லாம் பழைய ஓபன் பண்ணவே இல்லை. இதையும் ஏன்னா இப்பெல்லாம் இந்த குளுக்கோஸ் எல்லாம் யாருமே குடிக்கிறது இல்ல. அம்மா அப்போ நாங்க சின்னதா இருக்கும்போது தான் அதை வாங்கி தாத்தா அதுக்குதான் நான் சொன்னேன், வேணாமா இதெல்லாம் நம்ம பண்ண மாட்டோம், குடிக்க மாட்டோம்னு. இதையும் அன்னைக்குதான் வாங்கினாங்க. ஆனா கடைசியில் இது பிரிக்காம வச்சிருக்காங்கிறது இன்னைக்குதான் தெரியும். அம்மா அந்த ஜூஸ் எல்லாம் போட்டு வச்சா நானாச்சும் குடிக்கலாமா? நன்னாரி இருக்கு, எல்லாமே தான் இருக்கு. இது வெண்ணெய் இந்த மாதிரி பாக்ஸ்ல போட்டு வச்சா நமக்கு தேவையானப்போ செஞ்சுக்கலாம். பாதாம் இந்த மாதிரி எல்லா நட்ஸும் திராட்சை, பாதாம் இதெல்லாம் வெளியே கொஞ்சமே எடுத்து வச்சுக்கோ. வெளியே ரொம்ப இருந்ததுன்னா 4 படம் பூச்சி வச்சிடுது. அதனால இதுல இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்புறம் இது சாக்லேட்டு, இது மிளகாத்தூள், இது இருக்க மேல இந்த மாதிரி. ஏன்னா ஐஸ் கட்டி எல்லாம் நம்ம யூஸ் பண்றது இல்லையா, அதனால அந்த பாக்ஸை தூக்கி போட்டோம். இது என்ன சாக்லேட் கேட்கல நீ? இந்த சாக்லேட் கடைக்கு போனா 2 ரூபாய் சில்லற இல்லைன்னா சாக்லேட் கொடுத்துருவோம். அந்த கலெக்ஷன் இது பசங்க வராங்கல்ல, குட்டீஸ்னா வீட்டுக்காரனா அவங்களுக்கு கொடுக்குறது பாரு. எவ்வளவு ரகம் பாரு. அந்த சாக்லேட்லாம் யாரும் சாப்பிடுறது ஃபுல்லா இருக்கு, பாக்ஸ் ஃபுல்லாவே. இது பைசா சில்லறை எல்லாம் கொடுக்குற சாக்லேட் சேவிங் பண்ணிடுறாங்க. குழந்தைங்க வீட்டுக்கு வராங்கல்ல, சின்ன வயசுல நம்ம ஓடி வாங்கி சாப்பிட்டு இப்பெல்லாம் இதெல்லாம் அந்த எண்ணமே வரதில்லை. அதனால அது ஒண்ணு கூட சாப்பிடறது இல்லை. யாராவது வரும்போது குழந்தைங்களுக்கு கொடுக்குது, அதை அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இருக்கிறோம். இங்க பாத்தீங்கன்னா நம்மளுடைய இது பால் பவுடர். இது பிரியாக்கு வந்தா இங்க ஏதாவது செய்யலாம்னு சொல்லிட்டு வச்சிருக்கு. இதெல்லாம் பேக்கிங், சிறுதானியங்கள் பேக்கிங். ஏமா இங்க பாருங்க, இது கேழ்வரகு, காராமணி. இது அந்த சின்னதா என்னது, சோயா பீன்ஸ் இல்ல, சோயா குருமா செய்யறதுக்கு. மொச்சை கொட்டை, திராட்சை, பச்சை பட்டாணி, பச்சை பயிறு, கருப்பு உளுந்து. இது பச்சை பட்டாணில அது வேற, அது கொஞ்சம் வெள்ளையா இருக்கும், இது பச்சையா இருக்கும்.
அப்புறம் கம்பு, இந்த பக்கம் பச்சை மூக்கடலை, கொண்டக்கடலை, பச்சை இதை ஊற வைக்கிறதுக்கு ஒன்று நம்ம வீடியோ எடுத்துருக்கோமா, ஒரு நாள் ஒரு அம்மா வந்து ஒரு டிப்ஸ் சொன்னாங்க. இந்த மாதிரி இருக்கிறத ரொம்ப நேரம் ஊற வைக்கலன்னா எப்படி டக்குன்னு ஊற வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு டிப்ஸ் சொன்னாங்க. அது என்கிட்ட இருக்குமா? நம்ம அவசரமா செய்யறோம். அதை ஷார்ட்ஸை நான் போட்டு விட்டுறேன், விடுமா. அவசரமா செய்யறேன்னா எப்படி செய்ய முடியும்? சுடுதண்ணி காய வச்சு அதை நான் ஷார்ட்ஸை போடுறேன், நீ சொல்லாத. நான் ஷார்ட்ஸை போடுறேன். இது எப்படி அவசரமா 1 மணி நேரத்துல நம்ம செய்யணுன்றத எப்படி ஊற வச்சு வேக வைக்கணுங்கிறது. இது வந்து பட்டாணி பருப்பு தோல் இல்லாம எடுத்தது. இது வந்து இந்த கத்திரிக்காய் கூட அப்படியெல்லாம் போட்டு செஞ்சா நல்லா இருக்கும். இது வந்து மிக்சர் செய்யறதுக்காக பிரியா கேட்டது வாங்கிட்டு வந்து மிக்சருக்கு போடுறது. இது அதாவது என்ன மிக்சர் சொல்லு? அதான் மாம்பை மிக்சர். மாம்பை மிக்சர் போடுறது. அந்த பருப்பு தானமா இது? சோம்பு, பிடிக்கும் எனக்கு. நல்ல கொண்ட கடலை, குள்ள கடலை. இது என்னதுமா? சோளம். இதெல்லாம் வந்து நம்ம சோளம், கம்பு, கேழ்வரகுலாம் தோசைக்கு யூஸ் பண்ணிப்போம். நான் ஆமா, இப்ப வந்து அம்மா பாத்தீங்கன்னா உங்களுக்காக விதவிதமா தோசை செய்யறதுலயே குறியா இருக்காங்க. புதுசா மாவு ஊற வைக்கிறாங்க, புதுசா செய்யறாங்க. கசூரி மேத்தி. அடுத்த டிபார்ட்மெண்ட் தான் இங்க இருக்குது, நிறைய விஷயம் இருக்குது. வாங்க. இது வந்து சிக்கன் மசாலா. இதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இதெல்லாம் நம்மளுடைய சைஸ் கிடையாது. பாக்கெட்ல இருக்கிறத எடுத்து கொட்டி வச்சிருவாரு அப்பா. இது வந்து மட்டன் மசாலா. நீங்களா யார் வந்தாலும் ஈஸியா எழுதி. இது வந்து ரசப்பொடி, நானே வீட்டுல செஞ்சது ரசப்பொடி. ஆமா, வீடியோவும் இருக்கு நம்ம கிட்ட. அப்புறம் இது வந்து வேர்க்கடலை தூள் பண்ணி வச்சு வந்து 100 சமையல்ல ஒரு 80% குழம்புல வேர்க்கடலை சேர்த்துருவாங்க. அப்புறம் வந்து கஸ்தூரி மேத்தி. இது வந்து என்னதுடா பிரியா வாங்க? பால் பவுடர். இதான் பால் பவுடர். பால் பவுடரா? பால் பவுடர் அவன் வாங்கிட்டு வந்தது. பால் பவுடர் அதே மாதிரி இது எங்க வீட்டுல இருக்கும். அது ஏன் இருக்குன்னே தெரியாது. நெல் பாலிஷ் ஆனா இருக்கும், வைக்கவே மாட்டாங்க. திட்டி தான் நேத்து வச்சு நான் என் பையன். ஆமா, நான் சொல்லிட்டே இருப்பேன், வாங்கி வச்சு சும்மா போதும். சின்ன வயசுல இருந்தே நான் படிக்கும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா நீளமா வந்து படிக்கும் போதெல்லாம் அழகா இருக்கும் பாக்கிறதுக்கே. இந்த மெரூன் கலர் தவிர நான் எந்த ஒரு நெல் பாலிஷுமே வைக்கவே மாட்டேன். எனக்கு இந்த கலர் தான் ரொம்ப பிடிக்கும். சேரையும் மெரூன் தான் பிடிக்கும், ஸ்டிக்கரும் மெரூன் தான் பிடிக்கும். நிறைய விஷயம் வந்து மெரூன் கலர் தான் பிடிக்கும். இதெல்லாம் எப்படி பிடிக்கும்னா, எனக்கு சின்ன வயசுலேருந்தே வந்து அம்மான்னா ரொம்ப பிடிக்கும். சாமி வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைனா ஓம் சக்தி கோயிலுக்கு போவோம். அதெல்லாம் ரொம்ப நிறைய பக்தி. இதெல்லாம் வந்து என்னுடைய இது கிடையாது, இது பிரியாது. இந்த நெயில் பாலிஷ் வச்சுட்டு அதை தேய்க்கணுமா. நாங்கெல்லாம் என்ன பண்ணுவோம், பிளேடு எடுத்துட்டு வச்சுக்கோம், கிளீன் பண்ணி. காலத்துல பிளேடு, இந்த காலத்துல இது வருது. இந்த மேல வந்து இதுதான் நாங்க வந்து ஐஸ் கட்டி எல்லாம் வைக்கிறதெல்லாம். அப்படி வேணும்னா தண்ணி வச்சு ஜூஸ் இதெல்லாம் இருக்கு. பாக்ஸ் ரெடியா இருக்கு, தேவைப்பட்டா அதை வச்சுக்கலாம். இப்ப நம்ம மெயின் இடத்துக்கு வருவோம். இதுதான் ரொம்ப ஆபத்தான இடம். இங்க பாத்தீங்கன்னா தயிர், பால், இதுதான் மேல இங்க மட்டும் இருக்கும். ஆமா, இதுல வந்து நாங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுக்குவோம். இது வந்து பூண்டு உரிச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவோம். இது வந்து நமக்கு வந்து உங்களுக்கே சொல்லியிருக்கேன், நான் எப்போவுமே பச்சரிசி மாவு ஸ்டாக் வச்சுட்டு இருப்பேன். நான் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இந்த பூரண கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை, புட்டு, இதெல்லாம் நாங்கள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். அதனால் இது ஒரே முறை அரைச்சி வச்சுட்டு அப்பப்போ ஆளுக்கு 2 கொழுக்கட்டை, ஒரு 10 கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்டுக்குவோம். இது அந்த வேர்க்கடலை பூரணம். வழக்கம் போல் டிவி ஏதாவது வைக்கிறது வீடியோ எடுத்துக்கிட்டேன். ஆமாம், அப்பா பால் ஊற்றி பாருங்க, அந்த மிஷின் எடுத்துட்டு இந்த மாதிரி நேரத்தில் அம்மா கிட்ட எதை கேட்டாலும் கொடுப்பாங்க. இந்த மிஷின் கொண்டு போயிட்டுமா? இது வந்து மொச்சக்காய். சந்தைக்கு போன வாரம் வாங்கிட்டு வந்தேன். ஒரு சாதம் ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டப்பாவில் வந்து கருவேப்பிலை. நீங்கள் இந்த மாதிரி பேப்பர், இது பேப்பர் டிஷ்யூ பேப்பர், அந்த பேப்பர் போட்டு வச்சிட்டிங்கன்னா 1 மாதம் ஆனால் கூட கருவேப்பிலை வந்து அழுகாது, தண்ணி விடாது, கெட்டு போகாது. நான் வந்து கண்டிப்பாக அனுபவத்தில் பார்த்துருக்குறேன். அதனால தான் சொல்கிறேன். நான் பச்சை வேர்க்கடலை எப்போ கடைக்கு போனாலும் ரோட்டில் எங்கே இருந்தாலும் வேர்க்கடலை வந்து எனக்கு உயிர்னு சொல்லலாம். சொன்ன பார்த்தீங்களா, பாதி குழம்புல வேர்க்கடலை மிக்சிங் இருக்கும். எவ்வளோ ரேட்டுனாலும் பச்சை வேர்க்கடலை வாங்கிட்டு வந்து உரிச்சு இதுல என்ன ஒரு பியூட்டின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு நேர் ஆப்போசிட்டா வேர்க்கடலை போட்டா சாப்பிட மாட்டாங்க. ஆனா வேர்க்கடலை சட்னி மட்டும் சாப்பிடுவேன். சட்னி மட்டும் தான் சாப்பிடுவேன். நானும் அப்படிதான். இது செய்யறப்ப 2 குழம்பு வைக்கணும். இதை நான் யாருக்காகவும் நான் இதை விட்டு கொடுக்கவே மாட்டேன். ஏன்னா இது கத்திரிக்காயில எல்லாம் உருளைக்கிழங்குல எல்லாம் போட்டு செமையா குழம்பு வச்சு அம்மாக்கும் பொண்ணுக்கும் பாத்தீங்கன்னா ஒரே டேஸ்ட் 2 பேருக்கு இருக்கும். 2 நாளைக்கு வச்சு சாப்பிடும் இந்த வேர்க்கடலை. அதனால வேர்க்கடலை எப்பவுமே அதுவும் உடம்புக்கு நல்லது. வேர்க்கடலை எல்லாம் அதிகமா சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு.
ஆனா எங்க வீட்டுல மட்டும் என் பையனை எங்க வீட்டுக்காரரும் சாப்பிடவே மாட்டாங்க. சாப்பிடுவேன் ஆனா கொஞ்சமா நல்லதெல்லாம் சாப்பிடவே மாட்டாங்க. பழங்க சாப்பிட மாட்டாங்க, இந்த சிறுதானியம் சாப்பிட மாட்டாங்க, கூழ் சாப்பிட மாட்டாங்க, கம்பு வடை, கேவுர் மாவு ரொட்டி, உப்புமாவு, ஆரிய மாவுல எத்தனை வகை செய்யலாம் எல்லாமே நான் செஞ்சு சாப்பிடுவேன். நான் அவங்க சாப்பிட சரிம்மா சரிம்மா ஃப்ரிட்ஜ் டூர் பாருங்க. அதுக்காக வந்து நான் விட்டு கொடுக்குறது நான் செஞ்சு சாப்பிட்டுக்காக எல்லாத்தையும் போட்டு கொடுத்துட்டியாமா. இது வந்து பச்சரிசி மாவு 2 பாக்ஸ்ல போட்டு வச்சுக்கிறேன். சூப்பர். ஏன்டா பாத்தீங்களா எங்க வீட்ல இது ஒண்ணு நடக்கும். இல்ல, நீ அம்மா ஏதாவது போட்டாங்கன்னா பக்கத்துல யாரு இருக்கிறாங்களோ அவங்க தான் பழிய தின்னும். ஏன்டா இங்க நின்ன அதனால தானே போட்டேன், ஏன்டா நீ கூப்பிட்ட அதனால தானே போட்டேன், இல்லைன்னா அப்பா சிவனே இருப்பாரா நீ வரல அதனால தான் கீழே போட்டேன். ஆக முதல்ல எங்க அம்மா தவற விட்டா மட்டும் கீழே அதுக்கு பொறுப்பு அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. இதெல்லாம் எல்லா வீட்லயும் இப்படிதான் நடக்குமான்னு தெரியல. இஞ்சி வந்து எப்பவுமே நீங்க வாங்கிட்டு வந்து அப்படியே கவர்லயோ பாக்ஸ்லயோ வைக்காதீங்க. எல்லாருமே செய்வீங்க, இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சது நான் சொல்லிக்கிறேன்ப்பா. நல்லா சுத்தமா கழுவிட்டு துணியில துடைச்சிட்டு வெயில ஒரு 10 நிமிஷமோ இல்லை 20 நிமிஷம் கொஞ்சம் காய வச்சுட்டு, அப்படி வெயில் இல்லையா வீட்டிலே துணி மேலே போட்டு இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா 1 மாதம். நான்லாம் இஞ்சிலாம் பெங்களூர் போனால் 30 ரூபா 40 ரூபா தான் கிலோ இருக்கும். 2 மாதம் கூட வச்சுன்னு இருப்போம் இஞ்சி. ஆனால் இதை க்ளீன் பண்ணுறதெல்லாம் கிலோ கணக்கில் வாங்கிட்டு வந்துடுவோம். அழகாக நீட்டாக பொறுமையாக செய்கிறாலும் எங்கள் வீட்டுக்காரர் தான். மாங்க மாங்க கத்துறதுனால டீ போட்டு கொடுத்துருவாரு பாவம். அதே மாதிரி தேங்காவும் உடச்சி ஒரு 2 தேங்காய் ஒரே வாட்டி உடச்சி இந்த மாதிரி பாக்ஸில் போட்டுக்குவோம். எடுக்கிறப்பெல்லாம் இந்த தண்ணியை மாற்றிட்டு வேற தண்ணி புது தண்ணி வச்சுட்டா 1 மாதம் ஆனால் கூட தேங்காய் வந்து 1 மாதம் நம்ம வச்சுக்க மாட்டோம். ஆனால் தண்ணி மாற்றி வைக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்ட கல் உப்பு போட்டு வச்சா இது வந்து ரொம்ப நாளா பிரியா வாங்கணும் வாங்குச்சு. 6 பாக்ஸ் இது வாங்கி 1 மாசம் ஆச்சு. அந்த 1 மாசத்துல நான் இந்த மாதிரி நிறைய ஒரு 2 கட்டு இது பச்சை மிளகாடா, பச்சை மிளகா இந்த பாக்ஸ் யூஸ் ஆகுது. பச்சை மிளகா கொத்தமல்லிக்காக சொல்லலாம்னு சொல்லி. ஓ இலை கொத்தமல்லி எல்லாம் அதுக்காக கெட்டு போகாம இருக்காமா? 1 மாசம் வச்சிருந்தேன். அது எப்படி என்ன எனக்கு அப்படியே ஷாக்கு. இது இப்போ வந்து போன திங்கக்கிழமை வாங்கி வந்து போட்டது. அப்படி பார்த்தாலும் 5 நாள் ஆயிடுச்சுமா. இது இப்போ நான் சொல்றது இந்த பாக்ஸ் வாங்கினப்போ வாங்கி வந்து ஃபுல்லா போட்டது 1 மாசம் வரைக்கும் இருந்தது. அவ்வளோ பசுமையா அப்படியே இருந்தது. இந்த இதுவா 1 மாசத்துக்கு முன்னே போட்டதான் இன்னமும் பாரு அப்படியே வச்சிருந்தது. நான் மாற்றவே இல்லை. நம்ம இது வந்து இந்த கொத்தமல்லி வந்து போன திங்கக்கிழமை துடியலூர் சந்தையில் வாங்கிட்டு வந்தேன். பாரு எவ்வளோ நல்லா இருப்பாரு. ரொம்ப பிடிச்சது எனக்கு. மறுபடியும் எனக்கு ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுங்கடான்னு சொன்னா எனக்கு பண்ண தெரியலையாங்காட்டியும் இவங்க கேட்டா பண்ணவே மாட்டாங்க. சரிம்மா ஏதாவது ஆஃபர் போடுவாங்கம்மா நெட்ல. 2 வாங்கி அப்ப வாங்கிட்டு விடுமா. அப்புறம் இங்க கீழே பாத்தீங்கன்னா இது எல்லாரும் வீட்டுல இருக்க மாதிரி தான் மிச்சம் மீதி இருக்கிற குழம்பு. சொல்லி ஆகணும். மிச்சம் மீதி இருக்கிற குழம்ப இங்க வச்சாங்கன்னா நான் ஏதோ ஒரு எதாச்சியா பார்த்து சூடு பண்ணி சாப்பிடுறோம். ஆனா எங்க இருக்கு பாத்தீங்களா? அது திட்டுவீங்கல்ல எப்ப பாரு நேற்று வச்சு. எல்லாருக்குமே தெரியும் நான் வந்து சமைக்கிறதே உங்களுக்கு கொஞ்சமா சமைக்க மாட்டேன். அதுக்கே வீட்டில் நான் திட்டுவாங்க, பெரிய கையமா பெருசா செய்யற 10 பேருக்கு மாதிரி செய்யறேன் அப்படின்னு. அது எப்படி சாப்பிட்டாலும் மீதி ஆயிடுங்களா, அடுத்த நாள் சூடு பண்ணி சாப்பிட்டு போய் என்ன பண்ண முடியும். ஆனா அது கெடுதல்னு எல்லாரும் சொல்லுவீங்க. ஆனா அது வழக்கமாயி போச்சு வீட்டுல. என்ன பண்றது எங்க அம்மா மாத்த முடியாதுங்க. இப்போ ஜெனரேஷனுக்கு மாறி போச்சுடாது. ஆமா. இது வந்து ஒரு இடத்துக்கு போன வழியில கொஞ்சமா ஆவாரம் பூ. இந்த சைட்லாம் பூவாமா? இந்த ஆவாரம் பூ கிடைச்சதுனாவே நான் எங்க இருந்தாலும் எந்த முள்ளு வேலியில இருந்தாலும் போயிட்டு பறிச்சுன்னு வந்துடுவேன். பிரியாவுக்கு வந்து பொடி செஞ்சு அப்பப்போ எடுத்துன்னு வந்து காய வச்சு குளியல் பொடி செஞ்சு கொடுப்பேன். அப்புறம் இது வந்து கருவேப்பிலை வந்து எண்ணெய் செய்யலாம். நம்ம வீட்டில் வந்து செடி வச்சு மருதாணி நல்லா வந்திருக்கு, அதனால வந்து எண்ணெய் காய்ச்சி கொடுக்கலாம். நான் வந்து இங்கே எண்ணெய் காய்ச்சி நம்ம எப்பவுமே பொண்ணுங்களுக்கு வந்து நம்ம வீட்டில் இந்த எண்ணெய் தொடப்பம் புது சட்டி அந்த மாதிரிலாம் கொடுக்கக்கூடாது. சரி எடுத்துன்னு போயிட்டு பிரியா வீட்லேயே அங்கேயே செஞ்சு கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கருவேப்பிலை வாங்கி கழுவி சுத்தம் பண்ணி நல்லா துணி மேலே காய வச்சு வச்சுருக்கிறேன். இதுதான். அப்புறம் இங்கே வந்து காய்கறி இது வந்து உடஞ்சி போச்சு. முள்ளங்கி நம்ம தோட்டத்தில் போடல. சொரக்காய் வந்து இப்போ தான் பிஞ்சு வருது, அதனால் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். புளிச்சிக்கீரை, அவரைக்காய், பூசணிக்காய். அதே மாதிரி பூசணிக்காயெல்லாம் வந்து ரொம்பவே பிடிக்கும். எப்போ போனாலும் வாங்கிட்டு வந்துடும். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து பொடி தோசைக்காக முன்ன ஒரு வீடியோக்கு செஞ்சலாம். அந்த பருப்பு பொடி, இது வந்து பாதாம் பவுடர், அப்புறம் கசகசா இந்த மாதிரி சின்ன சின்ன பொருளெல்லாம் இங்கே வச்சுக்குது.
கீழே வந்து ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸ்ங்க, இதெல்லாம் வந்து பிரியாது. நான் வந்து சாஸ், ஒரே ஒரு நாள் தான் கெச்சப், அப்புறம் ரெட் சில்லி சாஸ், கிரீன் சில்லி சாஸ், இந்த மாதிரி. இங்க வரும்போது பிரியா வீடியோக்கு வேணும்ன்றதால இங்க ஒரு வாங்கி வச்சிருக்கோம். ஆமா, அம்மா வந்து இந்த ஐட்டம் எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க, செய்ய சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா நல்லா இருக்கு. அதாவது அம்மா செய்ய சொல்லி சொன்னா சூப்பரா எரிசு சாம்பார்ல கூட வேர்க்கடலை இடிச்சு போடுனா போடுவாங்க. அதுதான் அம்மாவுக்கு தெரியும். இந்த வீடியோ பாக்குறவங்க வேர்க்கடலை பத்தி தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா எனக்கு தான் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க. வேர்க்கடலை நல்லா சாப்பிடுறது. டீ வச்சிருக்கிறேன் பாருங்க. நான் அங்க பேசி முடிக்கிறதுக்குள்ள ஆனா ரொம்ப பாஸ்ட் செய்யறதுக்கெல்லாம் வேலை. டீ போறது ஆனா அதே டீ நாகண்டினா 1/2 மணி நேரம் பண்ணிருப்பேன். யார் நிக்க வச்சுட்டு அது வேற ஸ்பூன் போட்டு கலக்கிறே நின்று வச்சு விட்டு போயிட்டு உட்காந்துருவேன். அது கொதிச்சு வர்றப்போ இதுவாயிடும். சூடா ஒரு டீ குடிச்சிட்டு இந்த விளாக் வந்து முடிச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜ் டூர் உங்களுக்காக இன்னைக்கு நான் ஃப்ரிட்ஜ் டூர் எடுத்துட்டேன். சைட் டிஷ் வந்து ரஸ்க். ஃப்ரிட்ஜ் வந்து எப்பவுமே அப்படிதான் நீட்டா இருக்கும். ஏன்னு பாத்தீங்கன்னா நான் எடுத்துட்டு வச்சிருவேன். அப்பா கஷ்டப்படாம போயிட்டு அதை எடுத்து எப்படி இருந்ததோ அந்த இடத்துல நீட்டா வச்சுட்டு வந்துருவாரு. அதனால எங்க ஃப்ரிட்ஜ் வந்து நீங்க திடீர்னு எப்போ வந்து பார்த்தாலும் இப்படிதான் இருக்கும். மிலிட்டரி ஆபீசர். ஆமா, நான் வந்து அப்படி மிலிட்டரி ஆபீஸ்ங்கடா. எடுத்து இப்ப நான் வைக்கும் போதே இத பார்த்தேன். இங்க பாருங்க பார்த்தேன். முடியாது, ஒண்ணு மேல ஒண்ணு தூக்கி வச்சிருக்காங்க. அது நேரா வச்சா இப்படி எல்லாம் பர்ஃபெக்ஷனா இருந்தா ஒரு மனுஷன் எப்படிதான் வாழ்றது குடும்பத்துல? அதுதான் சண்டை வரமே. ஆமா, வெட்டியாவே அடிச்சுப்பாங்க. இது அங்க வச்ச அதையே இங்க வச்ச. பாத்தீங்கன்னா இந்த பாக்ஸ் வந்து நம்மளுடைய சமையல் கறி ஃப்ரிட்ஜ் டூர் இல்ல, ஃப்ரிட்ஜுக்கு மேல இருக்குது டூரா. இது வந்து நம்ம யூஸ் பண்றதுல எல்லாம் தொடச்சி எடுத்து பண்ணிடுவோம். அது துவச்சி ஃப்ரிட்ஜுக்கு மேல என்ன வைக்கிறோம் அது ஒரு டூர் தான். ஃப்ரிட்ஜ் டூர் அது அழகா பாக்ஸ்ல வச்சிடுவாரு. இப்படி இருந்தா எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் எங்களுடைய ஃப்ரிட்ஜ் டூரு. எங்க ஃப்ரிட்ஜ் வந்து நாங்க எப்படி வச்சிருக்கோம், எப்படி நல்லா வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்கா, எப்படி நீட்டா வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. உங்க வீட்டுல நீங்க எப்படி ஃப்ரிட்ஜ் வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு எனக்கும் கமெண்ட் பண்ணுங்க. எப்படிமா சொல்ல முடியும்? சொல்ல முடியாதுல்ல, எல்லாருமே அழகா நீட்டா தான் வச்சுட்டு இருப்போம். அதனால வந்து அது பிரச்சனை கிடையாது. இதோட இந்த ஃப்ரிட்ஜ் டூர் வீடியோ வந்து முடிச்சிருக்கோம். எல்லாருக்கும் பாய்.